ப்ரோஸ் வணக்கம் வெல்கம் டு அண்டர்வேல் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா டைட்டில் என்னடா ரிப்ளை ஃபார் பீட் சிம்மில் வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அவர் நல்ல உலகத்தில் நிறைய மனுஷங்க இருக்காங்க. அதில் நம்மளால் என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன்ட்ட எவ்வளோ நல்லது இருந்தாலும் அந்த மனுஷனோட குறையவே எடுத்து தோண்டி தோண்டி பார்க்குற ரகம் தான் நம்மளால். ஸோ கேட்டால் ஏன் இப்படிலாம் திட்டுறேன்னு கேட்டால், நான் உன்னை டீமோட்டிவேட் பண்ணால் தான் நீ நல்லா விளாடுவேனா, அதுக்கு சொல்லி கொடுத்தா நல்லா விளாடுவாங்களே. ஸோ நான் ஃப்ரீ ஃபயர்லேயும் பாட்டு மாதிரி விளாட்றேனாம்மா. ஸோ நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல, அது பார்த்தோன்னே எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு, பிடிச்சி ஏதாவது திட்டி விட்டுருப்பேன். ஸோ அதுக்கு தான் நான் பொறுமையாக அந்த வீடியோவில் ரிப்ளை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குட்டி க்ளூவால் கூட சண்டை போட தெரியலையா, அதனால் நான் பாட்டாம்மா. ஸோ நீ நாக்கானது எதில் ஆன தெரியுமா? நீ MI2Bயில் நாக்கான. நீ என்ன சொன்ன அன்றைக்கி, நீ 2 க்ளூவால் போட்டு என்னை ஹீல் பண்ணுன்னேன். உடனே லீஜி மண்டையை அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரு இடத்துல 3 க்ளூவால் தான் போட முடியும்னு உனக்கே தெரியும், அப்புறம் எதுக்கு சுற்றி க்ளூவால் போடு, 2 க்ளூவால் போடுன்னேன். நான் உன்னை போட்டு காப்பாற்ற ட்ரை பண்ணியும் வேஸ்ட்டு தான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும்போது ஒருத்தன் மேலே குதிச்சான், இங்கே கட்டுலிஸ்டி வேலை. அதுக்கு நானும் மேலே குதிச்சா, தம்பி பார்த்தா கீழே குதிச்சிட்டான். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீ பாட்டு மண்டையா எங்கே என்ன க்ளூவால் போடுறேன்னு சொல்கிறான். ஸோ நான் டக்குன்னு அங்கே குதிச்சிட்டேன். அங்கேருந்து ஓட ட்ரை பண்ணுறதுக்குள்ளே 3 பேர் என்னை அடிச்சிட்டாங்க. ஸோ யாராக இருந்தாலும் அடி விழும்போது க்ளூவால் போட தானே செய்வாங்க. நான் நின்ன இடம் தான் தப்பு. ஸோ அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு ஃப்ரீ ஃபயர் ராசியாக இல்லைன்னு சொல்லிட்டு கிளாஸ் ராயல் டவுன்லோட் பண்ண சொன்னாங்க. கிளாஸ் ராயல் டவுன்லோட் பண்ணால் நீ நூபுடாங்கிறாங்க. ஸோ நான் என் வாழ்க்கையிலே கிளாஸ் ராயல்லாம் விளாண்டதே இல்லை. ஸோ நான் ஃப்ரீ ஃபயர் தான் நான் விளாட ஆரம்பித்தேன் ஃபஸ்ட்டு கேமே. இதுக்கு முன்னாடி இந்த மொக்க கேம் கூட நான் விளாண்டதில்லை. நான் ஃப்ரீ ஃபயர் தான் ஃபஸ்ட்டு கேமே. ஸோ பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிற கேப்லேயே 999 போகுது. ஸோ இந்த ரவுண்டு ஒரு செம்மையான காமெடி நடக்கும் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டேயும் நம்ம பியூர் தமிழ் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுன்னு திட்டுறாரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்வேல்ட் கேமிங்க ஏதாவது ஒரு கன் ஸ்கின் வந்தாலும் 4000 ரூபாய்க்கு டாப் பண்ணி வாங்க வேண்டியதுங்கிறாங்க. ஸோ நான் இன்றைக்கி தான் அண்டர்வேல்ட் கேமிங் அக்கௌண்ட்டெல்லாம் வாங்கி பார்த்தேன். ஸோ செலவு பண்ணியதுக்கெல்லாம் பார்த்தா கம்மியாக தர்றேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை க்ளூவால். ஸோ நான் இங்கே இன்னும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கும் போது பையன் அடிக்க ஆரம்பிச்சிடுவான். பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளூவால் இருக்குது. ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிற கேப்லேயே ஹெட்ஷாட் அடிச்சிட்டான். ஸோ ஏன்டா அமைதியாக இருந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கிளாக் டவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மனுஷன் சொன்ன யாருக்கும் ஆடப்பட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கும் நம்ம பீஸ்ட் பாய் என்கிற மிஸ்டர் பிளேஸுக்கும் தான் ஆடப்பட்டது. ஸோ அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரணேஷ் எடிசட் வீடியோஸ் கூட கிவ்அவேல ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ நான் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் பண்ணுறேன், ஃப்ரீ அட்வைஸு. உன் அட்வைஸை தான் உனக்கே திருப்பி கொடுக்குறேன். ஸோ நீ எவனையும் திட்டாமல் குறை சொல்லாமல் இருந்தீங்கன்னா உன் பேர் உனக்கு நல்லாயிருக்கும். ஸோ நினச்சா திட்டி கூட போடலாம், எதுக்கு என் இமேஜ் ஸ்பாயில் ஆகிறதுக்கா. ஸோ கலாய்க்கிறது எல்லாத்தையும் ஓவராக கலாய்க்கிறாரு, கெட்ட வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுறாரு. இது ஒன்று தான் பிடிக்கல. ஸோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, வாங்க நம்ம கேம் பிளேக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 3 ரவுண்ட் தோற்று போயிட்டோம், கையே செட் ஆகலை. ஸோ பார்த்தீங்கன்னா 3 ரவுண்டு அடிச்சிட்டான் நம்மளையே. சரி நம்ம 4வது ரவுண்டு அப்சர்வேட்டரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வேறு திடீர்னு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓவராக ஃப்ரீ ஃபயர் விளாட்றது தான் தப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் M10 எடுத்துட்டேன். ஸோ M10 எடுத்து அழுத்தி பிடிச்சிட்டேன். ஸோ இந்த M10 தான் எனக்கு எமனாக மாறப்போகுது ஒரு 2-3 ரவுண்டு கழிச்சு, பாருங்கள் நீங்களே. ஸோ பார்த்தீங்கன்னா நான் க்ளூவால் போட்டு ஓடிட்டுருக்கேன். ஸோ ஒன்று சொன்னாலே எங்கே அந்த ஓப்பன் ஏரியாவில் தான் ஃபைட்டே நடக்கும்.
ஸோ அதனால் நான் இங்கே க்ளூவால் போட்டு போனேன். சரி தம்பி நேராக தானே வருவாருன்னு பார்த்தா நேராக வரல. தான் நம்ம சைடில் பச்சை கலர் க்ளூவால் தெரியுதா? ஸோ இந்த மேட்ச்சு பார்த்தீங்களா நேத்திக்கு 6:27. ஸோ நான் வீடியோ பார்த்தீங்கன்னா August 9 அப்லோட் ஆகும். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா August 8. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:50 கரெக்டாக. ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக வந்துட்டான். ஸோ நம்ம பிரணேஷ் செட் டு செட் வீடியோஸ் ஒரு பண்ணார் பாருங்க, ஒரு அலப்பறை. யாருமே கிவ்அவே ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி கிவ்அவே நிறுத்தி விட்டார். ஸோ அவருக்கு 200 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்ததே நாம தான். அதுக்காகவாவது கொடுக்கலான்னா சரி அடுத்த கிவ்அவே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாப்புல. சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார எதுக்கு பிச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி விட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம 2 ரவுண்ட் நம்ம 1 ரவுண்டு ஜெயிச்சிருக்கோம். ஸோ எனக்கு வேறு திரும்ப திரும்ப தலைவலிக்க ஆரம்பிக்குது. ஸோ நல்லா டாக்டராக பார்க்கணும். ஸோ இதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணுவார், பொழுதனே குடித்தா அப்படி தான் பாட்டு பாட்டு அப்படின்ட்டு. ஸோ நேற்றுக்கு பிசி பிளேயரும் மொபைல் பிளேயர்னு பிசி பிளேயர் விசஸ் மொபைல் பிளேயர்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாப்புல, அது பார்த்தேன். ஸோ எந்த சைடு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா, விட்ருங்க அதெல்லாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளால் நேராக வராப்புல. நான் சரி குச்சு க்ளூவால் போட்டால் ஒரு மாதிரி ஆகுமேன்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம பால் பார்த்தீங்கன்னா கீழே இருக்காப்புல. எங்கே இங்கே தான் க்ளூவால் போட்டிருக்காரு. ஸோ அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டார். ஸோ நான் அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த MP40 பார்த்தீங்கன்னா டபுள் அக்யூரசின்றது பேருக்கு மட்டும்தான் இருக்குது. சும்மா தெரிக்குது, அப்படி புல்லட்டு தெரிக்குது. நான் இதுக்கு முன்னாடி ரேங்க் மேட்ச்லாம் விளாண்டுருந்தேன். அதில் MP40லாம் இப்போ சத்தியமாக வேலைக்கே ஆகலை. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பால் அடிச்சிட்டேன். ஸோ என்னடா நான் காரன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆமாம் ஒரிஜினல் மாதிரி இந்த கேம் இப்போ ஓவர் கார்ட்டூனிஸ்டிக்காக மாற்றிட்டானுங்க. ஸோ இது ஒரு வகையில் நல்லதுன்னும் சொல்லலாம், கெட்டதுன்னும் சொல்லலாம். அந்த ஏவிஜி கன் அதெல்லாம் ஓகே. ஸோ இந்த செல்ஃப் ரிவைவ் கிட்டுன்னு ஒன்று வாங்கி இது பண்ணி கொடுத்து உசுரை வாங்குறானுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதை போட்டுட்ருக்கும் போதே எனிமிலாம் எமௌண்ட் போட்டு அடிக்கிறானுங்க. ஸோ அதோட டிமோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ கேம் அதோட ட்ராபேக், சாரி எனக்கு வேறு வாய் ஓவராக வளருது. ட்ராபேக் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துருச்சு. அதோட ட்ராபேக் என்னென்னா, ஸோ கேமை பார்த்தீங்கன்னா கார்ட்டூனிஸ்டிக்காக மாறிடுச்சு. ஸோ அதோட ஹெல்ப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் லாங் ரேஞ்சிலலாம் கேட்டிங்கன்னா டப்புன்னு இதை போட்டு எழுந்திருக்கலாம். ஸோ ஹெல்த்லாம் வேறு வருது. ஸோ இந்த செல்ஃப் ரிவ்யூ கிட்டே ப்ளஸ் ஒன்றும் இல்லை, ஒலிவே கரெக்டர்னு சொல்ல வந்தேன். அது யாராவது ரிவைவ் பண்ணணும். ஸோ இங்கே பேசிகிட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் இங்கே நின்றுட்டுருக்காப்புல. ஸோ நான் அழுத்தி பிடிச்சிட்டேன். ஸோ நான் இப்போ தான் M10 கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண பழகிறேன். ஸோ நான் 3 அவர் 3 அவன் 3 டைக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் மேட்ச் எப்படி தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்ல மாட்டேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் மேட்ச் தானே திமிராக எல்லாத்தையும் கழட்டி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த ஃபோனை மாற்ற வேண்டிய நிலமை வந்துருச்சு எனக்கு. ஸோ ஏன்டான்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆமாம் ஓவராக ஃப்ரேம் ட்ராப் ஆகுது. ஃப்ரேம் ட்ராப்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது இப்போ நீங்கள் ஒரு கன்னை கையில் வச்சுருக்கீங்க, டக்குன்னு இன்னொரு கன்னை கையில் எடுத்திங்கன்னா வர்றது லேட்டாக தான் காமிக்கும். ஸோ அதுதான் எனக்கு வேறு டிஸ்பிளே வேறு இதாகிடுச்சு. டிஸ்பிளே வேறு சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்த 1 மணி நேரத்துலேயே உடஞ்சி போயிடுச்சு. திரும்பவும் சர்வீஸ் சென்டர் கொண்டு போனால் காரி துப்புவாங்கன்னு சொல்லி அப்படியே வச்சுருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காப்புல. ஸோ நான் வேறு திமிராக ஆடிட்டு இருந்தேன்னா வச்சு சொருவி விட்டாப்புல. ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா நம்மள ஹெட்செட் போட்டு முடிச்சு விட்டாது. ஸோ எனக்கு வேறு இந்த நேரம் பார்த்து ஃபோட்டோலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் விளாடும் போது தான் யூடியூப் நோட்டிஃபிகேஷன், வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். ஸோ ஒரு ஃபோன் வாங்கலான்னு ஐடியா. ஸோ என்ன ஃபோன் வாங்கலாம் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ
நானும் பார்க்குறேன். ஸோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 17,000 கீழே, 15,000லேருந்து 17,000 வரைக்கும் பட்ஜெட்டு. ஸோ இப்போ வாங்க மாட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஃபோன்லாம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அது ஒரே நிமிஷம் கைஸ். ஸோ பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிற கேப், தண்ணி குடிச்சிட்டு வர்ற கேப்லேயே பார்த்தீங்கன்னா நம்பால் வந்துட்டாப்ல. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அழுத்தி விடிச்சிட்டேன். ஸோ சரியான டேமேஜரா, விடக்கூடாதரா அப்படின்னு சொல்லி போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஹெட் அடிச்சு விட்டாப்புல. ஸோ நாம் அப்படியே நார்மல் மேட்ச்சில் ஆடுற மாதிரியே மெடிக்கிட் போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ 1-1 இந்த மாதிரிலாம் ஏறி வந்து ஊமை குத்தலாம். ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா M10 வச்சு ஒரு அடி அடிச்சு நம்ம கேமராவை இழுத்து விட்டாப்புல. போடு. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் எந்த அமௌண்ட்டும் போட மாட்டேன். நம்மளே உசுப்பேற்றி விட்டா தான் நம்ம அமௌண்ட்டை திருப்பி போடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த க்ளூவால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரேங்க் மேட்ச்சில் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஸோ இவ்வளோ கேப் விட்டு வச்சுருக்கிறானுங்களே, இவனுங்க என்ன பைத்தியக்காரங்களா? அடியில் போக முடியுமான்னு செக் பண்ணிட்டு இருந்தேன். போக முடியாதுன்னு தெரியும். ஸோ நான் சும்மா எப்படி எந்திரிக்கிறதுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். டப்புன்னு எந்திரிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்டெல்லாம் எப்படி அடிக்கணும் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கிறோம். நம்மளால் பார்த்தீங்கன்னா அங்கே வராரு. எங்கடா எனக்கு தெரியலேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ லெஃப்டில் வராருதா, அங்கே இருக்காரா? ஸோ நான் அப்படியே போகிற மாதிரி பின்னாடி போகிற மாதிரி போய் முன்னாடி வரும் பாருங்க. ஸோ நான் பின்னாடி போயிட்டே இருக்கிறேன்னா, ஸோ ஏன் தான் எல்லோரும் என்னை வச்சு பக் பண்ண பார்க்குறாங்கன்னு தெரில. கடைசியில் எனக்கே பக் ஆகி போயிடுச்சு, பார்த்துக்காங்க. ஸோ அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்து போயிட்டேன். நம்ம பக்கில் போட்டு அவரை அடைச்சி விட்றோமா. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வேறு வந்துருச்சு. ஸோ நான் எங்கடா பக்கில் போட்டு அடைச்சி விட்றேன், நான் எப்போயாவது தான் அடைச்சி விடுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா அவர் காரணம்லாம் சொல்லியும் அவர் கேட்க மாட்டேன்றார். நீ பக் யூஸ் பண்ணுவாடா, நீ பாட்டுடா, நீ நூபுடா, அதுடா இதுடான்னு சொல்லி கடுப்பேத்துறாரு. ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கிளம்பி வரதான் செய்வானுங்க. இவனுங்களெல்லாம் கண்டுக்கவே கூடாது. இவனுங்களெல்லாம் அப்படியே ஒரு மேட்ரை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நீங்கள் தூக்கு போட்டு தொங்குற நிலைமைக்கெலாம் போயிடுவீங்க. ஸோ ஏட்ரல்ஸ்லாம் வருவாங்க, அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்கிற சின்ன அட்வைஸ். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா 13 நிமிஷம் போயிடுச்சு. எனக்கும் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நேராக ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இங்கே நான் இப்போ நேராக ஓடுவேன் பாருங்களேன், நம்மளுக்கு அப்படியே லைட்டாக ஹெட் அடிச்சு விட்டாரு. ஒரு தம்மா தூண்டு ஹெட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் க்ளூவால் போட்டு அப்படியே மாயமாக போயிடுவார். ஸோ எங்கே போனாருன்னு தெரியுமா? அப்படி சுற்றிட்டு இப்படி வரேன்ட்டு போனாரா. சரி நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா அங்கிட்ட எங்கேயாவது ஓடி போயிருக்காப்புல. ஸோ இந்த சைட்லாம் ஓடினா அடி உழுவும் தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் இங்கே ஒரு க்ளூவால் போட்டு உள்ளார ஓடலான்னு ஓடுவேன். போயிட்டேனா இப்போ அப்படியே திரும்ப இங்கிட்டு வந்து பார்ப்பேன். ஸோ இங்கே க்ளூவால் இருக்கும். உங்க க்ளூவால் போட்டு வரதை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அழுத்தி பிடிச்சாலும் இந்த M10 வச்சு வேலையை கட்டி விட்டுருச்சு. ஸோ நான் MP40 அடித்தாலும் அவருக்கு 80 லைஃப் இருக்குது, M10 அடித்தாலும் அவருக்கு 80 லைஃப் இருக்குது. ஸோ என்னன்னு தெரியல. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த ரவுண்டு MP40 ஹெல்மெட் வெஸ்ட்டு அதெல்லாம் வாங்கி கிளம்பிட்டுருக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு வேறு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் போயிடுச்சு. ஸோ இந்த நேரம் பார்த்தா அப்படியே ஃபோட்டோவாக வந்து வாட்ஸ்அப்பில் போக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா அதை தூக்கி போட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மக்கிட்ட அதே 2400 திரும்ப வந்துடுச்சு. 2000 7000 ரொம்ப குட்டியாக இருக்குதே.
2400 ஸோ பார்த்தீங்கன்னா அவர் இந்த ரவுண்ட் எனக்கு அப்படியே வெறியாயிரும். அடிக்கணுண்டான்னு சொல்லி இவ்வளோ டேமேஜ் வாங்கிட்டாரா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபோன் ஹேங் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ எல்லாருக்குமே இந்த ஃபோன் ப்ராப்ளம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரில. முதல்ல இந்த ஷோவை நிறுத்துறா. இன்னொரு வாட்டி இந்த ஷோ அவன் வாயில் வந்துச்சு வாயை அறுத்து போட வேண்டாம்னு யாரோ சொல்கிறீங்க, மைண்ட் வாய்ஸில் எனக்கு கேட்குது. அதனால் நம்ம இனிமேல் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டோம். ஸோ அதனால தான் சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மில்லு ஃபேக்ட்ரி பொச்சினாக்குன்னு ரவுண்டாக வரிசையாக வர ஆரம்பிச்சிச்சு வந்த ரவுண்டே. ஸோ நம்மால் பார்த்தீங்கன்னா 6 ரவுண்ட் ஜெயிச்சிட்டாப்புல, நம்ம 5 ரவுண்டு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கை பக்காவாக செட் ஆயிடுச்சு. எப்படி சொல்கிறது, இங்கே வந்துட்டாப்லையா. இங்கே வந்துட்டு நான் இப்படி போகலான்னு பார்த்தோம், அப்படி வந்துட்டாப்புல. சாரி இந்த மேட்ச் நம்ம தோற்றுறோம்டாடே, முடிஞ்சு போச்சுடான்னு நினச்சேன். ஃப்ளூக்கில் ஒரு ஹெட்ஷாட் விழுந்து போயிடுச்சு. ஸோ நான் எமௌண்ட் போல் சும்மா ஸ்க்ரீனை சுற்றி விட்டு விளாண்டுருந்தேன். ஸோ கடைசி ரவுண்டு பொச்சினாக்கு வந்துருச்சு. போன ரவுண்டில் சொன்ன மாதிரியே பொச்சினாக்கு வந்துருச்சா. இதுக்காகவே எனக்கு யாராவது ஏதாவது கொடுங்கப்பா. ஸோ அதுக்குன்னு நம்ம பால் கமெண்ட்டில் கழுவி வந்து ஊற்றினாருன்னு வைங்களேன், அவருக்கு அங்கேயே டேப்பிங் அடித்து ஓட விட்ருவோன்றதை இப்பயே சொல்லிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கொட்டுறோம். ஸோ இதே பழக்கம் தான் எனக்கு திரும்பவும் நார்மல் மேட்ச்சில் வந்தாலும் வந்துடும் நினைக்கிறேன். ஸோ போன வீடியோன்னு தான் நினைக்கிறேன். இல்லை போன வீடியோவில் அப்படியே 1-1 நினச்சிட்டு லூவால் போட்டு விட்டேன். ஸோ நம்ம பால் பார்த்தீங்கன்னா அவருக்கு நெட்டு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. எனக்கு அந்த ரவுண்டில் இது இந்த ரவுண்டில் இதுன்னு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்க கேப்பில் அடிச்சு விட்டேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.